ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம ஸ்டோரில் என்ன ப்ராடக்ட் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு தார் இன்ஸ்பயர்டு வெர்ஷன் தான் நம்ம இன்றைக்கி ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இது ரிமோட் கன்சோல்ஸில் ஃபுல்லாக ஸ்டேரிங் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் அண்ட் ஸ்பீட் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாமே பண்ணிக்கலாம். ப்ளஸ் லைட்டையும் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதில் வந்து எல்இடி லைட்ஸ் கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் 4x4 பிரஷ்லெஸ் மோட்டார்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதோட ஸ்பீட் பார்த்தீங்கன்னா 50 km/h ட்ராவல் பண்ணிக்கிற ஒரு ஸ்பீட் லிமிட். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 1:16 ஸ்கேல் ரேஷியோவில் கொடுத்துருப்பாங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஹாபி கிரேட் கார் தான். ஸோ உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் ஒன்றா நம்மளுக்கு டிஎம் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம டிஸ்ட்ரிக்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.